ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெலிஷியஸ் கரி வேர்ல்டு. இன்றைக்கி நாம் ஈவினிங் டீ காஃபி கூட சாப்பிட்ற மாதிரி ஒரு கப் கோதுமை மாவில் ரொம்ப க்ரன்ச்சியாக நல்ல லேயராக உள்ள ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஈவினிங் டீ காஃபி கூட ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஓமம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு 1/4 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இது நம்ம பூரிக்கு மாவு பிசைகிறத விடையும் கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறப்போ இந்த ஸ்நாக்ஸில் எண்ணெய் சேராமல் இருக்கும். கொஞ்சம் காரமாக சாப்பிட்ணும் அப்படின்னா இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இதை ஒரு முறை கூட நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்திக்கு ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி இதை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துடலாம். சப்பாத்திக்கு மாவு விரிக்கிறத விடவும் ரொம்ப மெல்லிசாவே இதை விரிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மெல்லிசாக இதை விரிச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற டப்பாவோட மூடியில் இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து சின்ன சின்ன ரவுண்டாக இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் மீதம் வர இந்த மாவையும் மறுபடியும் ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். எல்லாத்துலேயும் நெய் தடவிட்டு இந்த மாதிரி பாதியாக இதை மடித்து எடுத்துக்கலாம். மறுபடியும் இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி நெய் தடவி நம்ம ஃபோல்டு பண்ணுறப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறப்போ இது பிரியாமல் அப்படியே இருக்கும். அதுக்காகத்தான் இதில் நெய் தடவுறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டையால் லைட்டாக இதை விரித்து விட்டுக்கலாம். இப்படி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி இந்த ஷேப்பில் நம்ம எடுத்துடலாம். இப்போது இந்த மாவு நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ உள்பக்கமும் நல்லா வேகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கலாம். எல்லா ட்ரையாங்கிள்ஸ்லையும் இந்த மாதிரி சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரையாங்கிள் ஷேப்பில் உள்ள இந்த கோதுமை மாவு எல்லாமே இந்த எண்ணெயில் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. ஸ்டவ்வை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இது ஒரு 5 நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ நல்ல கோல்டன் கலரில் இது ஃப்ரை ஆகி வந்துடும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி கலரில் இது ஃப்ரை ஆயிடுச்சு.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.